Hello friends, welcome to Ramya's Tamil Tips. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு இந்த வீடியோல எல்லாருக்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கக்கூடிய இன்ட்ரஸ்டிங்கான டிப்ஸ் பத்தி தாங்க பார்க்க போறோம். வீடியோவை ஃபுல்லா பார்த்ததுக்கு அப்புறம் இவ்ளோ நாளா இந்த டிப்ஸ்லாம் தெரியாம தான் கஷ்டப்பட்டோமா அப்படினு கண்டிப்பா ஃபீல் பண்ணுவீங்க. வீடியோல சொல்லிருக்க டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணீங்கன்னா உங்களுக்கு மணி சேவிங் டிப்ஸா இருக்கும். அதே சமயம் உங்களோட வேலையை சுலபமாக்கி நேரத்தை மிச்சப்படும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு எனக்கும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். டிப் நம்பர் 1, நம்ம வீட்டில் இருக்க குழந்தைங்களுக்கு பாதாம் பிஸ்தா இந்த மாதிரி நட்ஸ்லாம் வாங்கி நம்ம கொடுப்போம் டெய்லியும். அது எல்லாத்தையும் ஒரு பாக்ஸில் போட்டு நம்ம வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுருப்போங்க. எப்போவுமே நம்ம கடைகளில் இருந்து இந்த மாதிரி நட்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்து அந்த பேக்கெட்ல இருந்து கொட்டி பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி வைக்கும்போது இந்த டிப்பை ஃபாலோ பண்ணிங்கன்னா 6-7 மாதம் ஆனாலுமே அந்த நட்ஸ் வந்து உளுத்து போகாமல் இருக்குங்க. என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1 ஸ்பூன் அளவுக்கு நெய்யை வந்து உருக்கி எடுத்திருக்கேன். நெய்யை வந்து டைரெக்டாக சேர்க்கக்கூடாது, இந்த மாதிரி உருக்கி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த பாக்ஸில் பார்த்தீங்கன்னா ஒரு 1/4 கிலோ அளவுக்கு பாதாம் இருந்தது, அதுக்கு 1 ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேங்க. இப்போ பாக்ஸை க்ளோஸ் பண்ணிட்டு இந்த மாதிரி நல்லா குலுக்கி எடுத்துக்கோங்க. எதுக்காக குலுக்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ எல்லா பாதாம் மேலேயும் அந்த நெய் வந்து அப்ளை ஆகணும் அப்படிங்கிறதுக்காக தான். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா பாதாம் விதை மேலேயும் கோட்டிங் மாதிரி நமக்கு அப்ளை ஆயிடுச்சு. இந்த மெத்தடில் நீங்கள் ஸ்டோர் பண்ணி வைக்கும் போது பாதாம் எடுத்து சாப்பிட்றதுக்கும் நல்லா வாசனையாக இருக்கும். முக்கியமாக 6 மாதம் ஆனாலுமே வண்டு பூச்சி புழு வராமல் பாதாம் அப்படியே இருக்குங்க. இது பாதாமுக்கு மட்டும் இல்லைங்க, எல்லா நட்ஸுமே இந்த மெத்தடில் நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நெய்யோட கலந்திருக்க அந்த நட்ஸை சாப்பிடும்போது நல்ல டேஸ்டாகவும் இருக்கும், வாசனையாகவும் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ரொம்ப நாள் ஆனாலுமே உளுத்து போகாமல் டேஸ்ட் மாறாமல் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். டிப் நம்பர் 2, நம்ம கடைகள்ல இருந்து வாங்கிட்டு வரக்கூடிய கோதுமை மாவு, அரிசி மாவு, மைதா மாவு எல்லாமே டைரெக்டாக பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணாமல் இந்த மாதிரி மாவு சலிக்கிற சலடையை வச்சு நம்ம எப்போவுமே சலிச்சுட்டு தானே ஸ்டோர் பண்ணுவோம். சலிக்கும் போது என்ன பண்ணுவோம், அடியில் பார்த்தீங்கன்னா ஒரு பிளேட் வச்சுப்போம். அதுக்கு அடியில் பார்த்தீங்கன்னா நியூஸ் பேப்பரோ அப்படி வேற எல்லாம் ஏதாவது பேப்பர் போட்டு நம்ம சலிப்போம். ஏன்னா மாவு ஃபுல்லாகவே செதறும் அப்படிங்கிறதுக்காக. ஆனால் நான் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கீழே எந்த ஒரு பேப்பரும் போட போகிறதில்ல, மாவுல கொஞ்சம் கூட கையும் வைக்க போகிறதில்லைங்க. எப்படி ஈஸியாக சலிச்சு எடுக்கிறது அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். முக்கியமாக மாவு கீழே செதறவே செதறாது. இப்போ இந்த மாதிரி சலிக்க வேண்டிய மாவு எல்லாத்தையும் ஒரு டம்ளரில் வந்து எடுத்துக்கிட்டு இப்போ தலைகீழாக கமுத்து வச்சுக்கிட்டேங்க. இப்போது அந்த சல்லடையை ஒரு கையில் பிடிச்சிட்டு லைட்டாக அந்த டம்ளரை ஷேக் பண்ணிங்கனாவே போகும். மாவு ஈஸியாக அப்படி கீழே விழுந்துருங்க. அது மட்டும் இல்லாமல் மாவு கொஞ்சம் கூட செதறி வெளியில் வரவே வராது. இப்போ அடியில் கொஞ்சமாக மாவு இருக்கும் போது டம்ளர் அப்படியே திருப்பி இந்த மாதிரி லைட்டாக அமுக்கி விட்டிங்கன்னா அதில் இருக்கக்கூடிய மாவு எல்லாமே கீழே இறங்கிடும். மேலே ஏதாவது குருணை ரவை மாதிரி இருக்கும் இல்லையா, அதை வந்து நம்ம ஈஸியாகவே ரிமூவ் பண்ணிடலாம். ஆல்ரெடி நம்ம டிப்ஸில் வந்து சொல்லியிருக்கோம், எந்த மாவு ஸ்டோர் பண்ணாலுமே அதில் ஒரு 5-6 மிளகு போட்டு ஸ்டோர் பண்ணி வைங்க அப்படின்னு நான் வந்து சொல்லியிருப்பேன். அப்போ தான் சீக்கிரம் வண்டு பூச்சி புழு வராமல் இருக்கும்னு சொல்லியிருப்பேன். ஆல்ரெடி இதை நான் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்க மாவு தாங்க, அதில் உங்களுக்கு நான் செஞ்சு காமிச்சிருக்கேன். இப்போது மேலே இருக்கக்கூடிய இந்த குருணையை வந்து நீங்கள் வந்து எடுத்து போட்டுடலாம். பாருங்கள், கொஞ்சம் கூட மாவு சிந்தவே இல்லைங்க. அடியில் நியூஸ் பேப்பர்லாம் போடணும்னு அவசியம் இல்லை. இந்த மெத்தடில் நீங்கள் வந்து சலிச்சு எடுத்துக்கோங்க. பாருங்கள், கையை விட்டு நான் மாவை கிண்டவே இல்லை, ஈஸியாகவே சலிச்சு எடுத்துட்டேன். நெக்ஸ்ட் டிப் என்னன்னு சொல்லி பார்த்தலாம். எல்லா வீடுகளையும் ஒரே மாதிரி டம்ளர் வந்து நம்ம வச்சிருப்போம். காஃபி குடிக்கிறதா இருக்கலாம், பால் குடிக்கிறதா இருக்கலாம், ஜூஸ் குடிக்கிறதா இருக்கலாம். ஒரே மாதிரி டம்ளர் இருக்கும், ஒரே சைஸில் இருக்கும். நம்ம பாத்திரம் கழுவும் போது பார்த்தீங்கன்னா தெரியாமல் ஒரே மாதிரி இருக்கக்கூடிய டம்ளரை ஒன்றுக்குள்ளே ஒன்று நம்ம போட்டு விட்டுருவோம். அது கொஞ்சம் நேரம் கழிச்சு நம்ம எடுத்து பார்ப்போம், எடுக்கவே முடியாதுங்க. கத்தியை யூஸ் பண்ணி எடுக்க பார்ப்போம், எடுக்கவே முடியாது. ஏன்னா உள்ளே கொஞ்சமாக தண்ணி இருக்கும், அதில் போய் நல்லா செட் ஆகி உட்காந்துருக்கு. நீங்கள் கஷ்டப்பட வேண்டிய அவசியமே இல்லைங்க. நம்ம வீட்டில் யூஸ் பண்ணக்கூடிய எண்ணெய், தேங்காய் எண்ணெய், நல்லெண்ணெய், கடலெண்ணெய், விளக்கெண்ணெய், எந்த எண்ணெய் வேணாலும் நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். ஒரு 3 சொட்டு இருந்தாவே போதுங்க. அந்த டம்ளருக்கு நடுவில் கேப் இருக்கும் இல்லையா, அந்த கேப்புக்குள்ளே இந்த மாதிரி உள்ளே விட்டுக்கோங்க. சப்போஸ் எண்ணெய் இல்லை அப்படிங்கும் போது சோப்பு இருக்கு இல்லையா, அதை தண்ணியில் கரைச்சி அந்த சோப்பு தண்ணியை கூட நீங்கள் உள்ளே ஊற்றி விட்டுட்டு இந்த மாதிரி லைட்டாக வந்து ஷேக் பண்ணி விடுங்க. ஷேக் பண்ணிட்டீங்கன்னா டக்குன்னு எடுக்கிறதுக்கு உங்களுக்கு ஈஸியாக இருக்குங்க. இப்போ பாருங்கள், ஈஸியாகவே நமக்கு வந்து ரோல் ஆகுது. கொஞ்ச நேரத்துலேயே அந்த எண்ணெய் எல்லாமே கீழே இறங்கி நம்ம ஈஸியாகவே எடுத்து முடிச்சிடலாம் அந்த டம்ளரை. ரொம்ப கஷ்டப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அதே மாதிரி கத்திலாம் யூஸ் பண்ண வேண்டிய அவசியமும் இல்லை. உள்ள தண்ணி இருக்குது, அந்த எண்ணெய் போய் அந்த தண்ணியோட மிக்ஸ் பண்ணும்போது நமக்கு வலுவழுப்பு தன்மை வரும் இல்லையா, டக்குன்னு நம்ம வந்து எடுத்துடலாம். தண்ணி சப்போஸ் இல்லைனாலுமே எண்ணெய் வலுவழுப்பாக இருக்கிறதுனால ஈஸியாகவே ரிமூவ் பண்ணிடலாம். நெக்ஸ்ட் ஒரு ஜாப் டீட்டெயில்ஸ் பற்றி பார்த்துடலாங்க. வீட்டில் எல்லா வேலையும் முடிச்சுட்டு மீதி இருக்க டைமில் ஏதாவது ஒரு வேலை பார்த்து மணி ஏர்ன் பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த பார்ட் டைம் ஜாப் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. நீங்கள் காலேஜ் ஸ்டூடெண்ட், ஹவுஸ் ஒய்ஃப், அப்படி இல்லைன்னா ரிட்டையர்டு பர்சன், ஆல்ரெடி நான் வந்து வேலையில் இருக்கேன் அப்படின்னாலுமே வீட்டில் இருந்துக்கிட்டே 0 இன்வெஸ்ட்மெண்ட்டில் பார்க்கக்கூடிய ஒரு பார்ட் டைம் ஜாப் தாங்க இது. உங்கள் கையில் ஒரு ஆண்ட்ராய்டு மொபைல் ஃபோனும் உங்களுக்கு 18 வயசு கம்ப்ளீட் ஆயிருந்தா மட்டும் போதுங்க. வேற எந்த ஒரு ஸ்பெஷல் எஜுகேஷன் குவாலிஃபிகேஷனும் இதுக்கு தேவையில்லை. வீட்டில் நீங்க ஃப்ரீயா இருக்க டைம்ல ஒரு 3 மணி நேரம் டெய்லி ஒர்க் பண்ணா போதுங்க. மாசம் 10,000 ரூபாயில இருந்து 30,000 ரூபாய் வரைக்கும் ஈஸியா வீட்ல இருந்தே மணி ஏர்ன் பண்ணலாம். இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க டிஸ்கிரிப்ஷன்ல வாட்ஸ்அப் லிங்க் டிஸ்ட்ரிக்ட் வைஸ் நான் கொடுத்துருக்கேன். நீங்க எந்த டிஸ்ட்ரிக்டோ அதை கிளிக் பண்ணி வாட்ஸ்அப் குரூப்ல ஜாயின் பண்ணிக்கோங்க. ஜாப் பத்தின ஃபுல் டீடைல்ஸும் அவங்க உங்களுக்கு சொல்லுவாங்க. இந்த ஜாப் பத்தின இன்ஃபர்மேஷனை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கும் ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களுக்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
இருக்கும். இப்போ நெக்ஸ்ட் டிப் என்னன்னு சொல்லி பார்த்துடலாம். இந்த டிப் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பரான டிப்புங்க. துணி அயன் பண்ணுறதுக்கு அயன் பாக்ஸ் தேவையே இல்லைங்க. நம்ம வீட்டில் அயன் பாக்ஸ் ரிப்பேர் ஆனாலோ அல்லது கரண்ட் ஏதாவது கட் ஆயிடுச்சு, உடனே நம்ம வெளியில் போகிறோம், துணி அயன் பண்ணி வேணும் அப்படிங்கிற சமயத்தில் இந்த டிப்பை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். இந்த டிப் பார்த்தீங்கன்னா என்னோட சின்ன வயசில் நான் ஃபாலோ பண்ண டிப்புங்க. 90s கிட்ஸாக இருக்க எல்லாருக்குமே இந்த டிப்பு மேக்ஸிமம் தெரிஞ்சிருக்கும். இப்போ நான் வந்து குக்கர் எடுத்திருக்கேன். இந்த குக்கரில் ஒரு 300 ml அளவுக்கு நான் வந்து தண்ணி ஃபில் பண்ணிக்கிறேங்க. இப்போ இந்த குக்கரை அடுப்பில் வச்சு நம்ம ஹீட் பண்ணி எடுத்துக்க போகிறோம். தண்ணி லைட்டாக கொதிக்க ஆரம்பிச்சாவே போதும், ரொம்ப கொதிக்கணும்லாம் அவசியம் இல்லை. நீங்கள் இப்படி தண்ணி சேர்த்து சுட வைக்கணும்னு அவசியமே இல்லைங்க. குக்கரில் நீங்கள் சாதம் செய்கிறவங்களா இருக்கலாம், அப்படின்னா சாதம் வடிக்கிறவங்களா இருக்கலாம். அந்த மாதிரி டைமில் சுட சுட சாதம் இருக்கக்கூடிய அதை இந்த மாதிரி குக்கரில் சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா ஏதாவது ஒரு பாக்ஸில் வந்து நீங்கள் சேர்த்துக்கலாம். சின்ன வயசில் அயன் பண்ணி ட்ரெஸ் போடணும் அப்படிங்கிறது என்னோட கனவாக இருந்ததுங்க. ஆனால் அம்மாலாம் பார்த்தீங்கன்னா வேலைக்கு போகிறதுனால, அதாவது கூலி வேலைக்கெலாம் போவாங்க, காலையில் சமைச்சிட்டு நம்மளை ரெடி பண்ணி கூலி வேலைக்கு போகிறதுக்கே ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அந்த மாதிரி இருக்கும்போது ட்ரெஸ்லாம் வந்து அயன் பண்ணி தர மாட்டாங்க. அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா அயன் பாக்ஸ் எல்லார் வீடுகள்லையும் இருக்காதுங்க. அப்படியே இருந்தாலும் சின்ன பிள்ளைங்க கையில் நம்ம கையில் கொடுக்கவே மாட்டாங்க இல்லையா, கரண்ட் ஷாக் அடிச்சிடும் அப்படிங்கிறதுக்காக. அப்போ நாங்கள் என் ஃப்ரெண்ட்ஸ்லாம் சேர்ந்து இந்த மெத்தடில் தான் ட்ரெஸ்ஸை வந்து அயன் பண்ணி போட்டுக்குவோம். அப்போ எங்களோட ட்ரெஸ்ஸும் பார்த்தீங்கன்னா ஒயிட் கலர் யூனிஃபார்ம் தான். டைரெக்டாக நீங்கள் குக்கரை வச்சு லைட்டாக தேய்ச்சிங்கனாவே உங்களுக்கு ஈஸியாகவே அந்த சுருக்கங்கள் எல்லாமே வந்து ரிமூவ் ஆகிடும். நாங்கள் என்ன பண்ணுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்களோட டிஃபன் பாக்ஸ் இருக்கும் இல்லையா, அந்த டிஃபன் பாக்ஸில் சுட சுட சாதத்தை வந்து உள்ளே போட்டுப்போம். அதாவது லஞ்சுக்கெலாம் நாங்கள் வந்து காலையிலேயே எடுத்துகிட்டு போயிடுவோங்க. அந்த சுட சுட சாதத்தை அப்படியே எங்கள் யூனிஃபார்ம் மேலே போட்டு நாங்கள் தேய்ப்போம். அடியில் டிஃபன் பாக்ஸ் வந்து நல்லா ஃப்ளாட்டாக இருக்கும். சில்வர் டிஃபன் பாக்ஸ் தாங்க, வந்து ஃப்ளாட்டாக இருக்கிறதுனால சுருக்கங்கள் வந்து ஈஸியாகவே எங்களுக்கு ரிமூவ் ஆகும். ஆனால் உள்ளே வந்து சுட சுட சாதம் இருக்கிறதுனால டிஃபன் பாக்ஸ் வந்து எங்களுக்கு சுடும். அதனால் மேலே வந்து ஒரு துணியை வச்சு லைட்டாக இந்த மாதிரி நாங்கள் தேய்ச்சி கொடுப்போங்க. அப்போ எங்களுக்கு ஈஸியாகவே சுருக்கங்கள் ரிமூவ் ஆகிடும். அது மட்டும் இல்லாமல் அயன் பாக்ஸில் நல்லா அயன் பண்ண மாதிரியே பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். எங்களுக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். நான் இன்னைக்கு அயன் பண்ணி போட்டு வந்தேன் பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கிட்டையும் காமிச்சிட்டு இருப்போம். அதே டிப்பை தான் நான் இன்னைக்கு உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். நான் டிஃபன் பாக்ஸுக்கு பதிலாக நீளமாக இருக்கக்கூடிய ஒரு பாக்ஸ் வந்து எடுத்திருக்கேன், சில்வர் பாக்ஸு. இதில் வந்து தண்ணியை ஊற்றி நான் வந்து உங்களுக்கு அயன் பண்ணி காமிக்கிறேன். சப்போஸ் உங்ககிட்ட நீங்கள் தண்ணி ஹீட் பண்ண டைம் இல்லை அப்படிங்கும் போது சாதம் சுட சுட செஞ்சுருந்தீங்கன்னா அந்த சாதத்தோட குக்கரை எடுத்து லைட்டாக தேத்திங்கனாவே போதும், அந்த சுருக்கங்கள் எல்லாமே உங்களுக்கு ரிமூவ் ஆகிடும். பாக்ஸ் வந்து சுடுறதுனால நான் மேலே வந்து ஒரு துணியை வச்சு வந்து அயன் பண்ணிகிட்டு இருக்கேங்க. இப்போ பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும், நல்ல வித்தியாசம் இருக்குது பாருங்கள். முன்னே இருந்த சட்டைக்கும் இப்போ இருக்கக்கூடிய சட்டைக்கும் நல்ல வித்தியாசம் இருக்குது. சுருக்கங்கள் எல்லாமே ரிமூவ் ஆகிடுச்சு. ஃபுல்லாக நான் அயன் பண்ணி முடிச்சுட்டு உங்களுக்கு ஷர்ட்டை வந்து மடித்து காமிக்கிறேன். கைப்பகுதிகளையும் இந்த மாதிரி நீங்கள் வந்து அயன் பண்ணிக்கலாம். பின்பக்கம் திருப்பியும் நீங்கள் வந்து அயன் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த ஷர்ட்டை வந்து நான் ஃபுல்லாக அயன் பண்ணி முடிச்சிட்டேன். பார்க்குறதுக்கு எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இது அயன் பண்ணுறதுக்கு எனக்கு 2 நிமிஷம் ஆச்சுங்க. நார்மலாக அயன் பாக்ஸில் அயன் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஒரு 30-35 செகண்டில் ஈஸியாகவே நம்ம அயன் பண்ணி முடிச்சிடலாம். இருந்தாலும் அயன் பாக்ஸில் இருக்கக்கூடிய ஹீட் வந்து இதில் கிடைக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இருக்காது. அயன் பாக்ஸில் அயன் பண்ண மாதிரி 100% நமக்கு சுருக்கம் போகுமா அப்படின்னு கேட்டிங்கனாலும் கிடையாதுங்க. ஒரு 90% வந்து சுருக்கம் போயிடும். உங்களுக்கு வீடியோவில் பார்க்கும்போதே தெரியுங்க. சின்ன வயசில் நாங்களாம் இந்த டிப்பை ஃபாலோ பண்ணி தான் ட்ரெஸ் அயன் பண்ணணும். அதான் உங்களோட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த டிப்பு வந்து ரொம்ப எஃபெக்டிவான டிப்புங்க. கரண்ட் இல்லாத சமயங்களில், அயன் பாக்ஸ் ரிப்பேர் ஆன சமயங்களில் அர்ஜென்ட்டுக்கு நீங்கள் இந்த டிப்பை வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். பாருங்கள், இப்போ நான் வந்து ஷர்ட்டை மடித்து காமிக்கிறேன். அப்படியே ஒரிஜினலாக அயன் பண்ண ஷர்ட் மாதிரியே நமக்கு இருக்கும். இப்போ மடிச்சுட்டு அந்த மடிப்பில் இப்படி லைட்டாக பண்ணிங்கனாவே உங்களுக்கு நல்லா வந்து அமுங்கி கொடுக்கும். இப்போ பார்த்தீங்கன்னாவே தெரியும் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எந்த அளவுக்கு சுருக்கங்கள் எல்லாமே ரிமூவ் ஆகிட்டு ஷர்ட் அயன் பண்ண மாதிரி ரொம்பவே சூப்பராக இருக்குது பாருங்கள். இனிமேல் கரண்ட் இல்லாத சமயங்களில், அயன் பாக்ஸ் ரிப்பேர் ஆகிட சமயங்களில் இந்த டிப்பை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப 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 யூஸ்ஃபுல்லான டிப்புங்க. யார் யாருக்கெல்லாம் இந்த டிப்பு தெரியும், யார் யாரெல்லாம் இந்த மெத்தடில் நீங்கள் அயன் பண்ணி போட்டிருக்கீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் மறக்காமல் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் இந்த மெத்தடில் அயன் பண்ணி ஸ்கூலுக்கு யூனிஃபார்ம் போட்டு போயிருக்கேன். எப்போவுமே அயன் பண்ணும்போது அடியில் இந்த மாதிரி ஒரு பெட்ஷீட்டோ அல்லது மொத்தமான துணியோ போட்டு நீங்கள் அயன் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் சுருக்கம் வந்து உங்களுக்கு போகும். நெக்ஸ்ட் டிப் என்னன்னு சொல்லி பார்த்தரலாம். இந்த டிப்பு நான் ஸ்கூல் டேஸில் ஃபாலோ பண்ண ஒரு டிப்பு தாங்க. ஸ்கூலுக்கு நம்ம குழந்தைங்களுக்கு எவ்வளோ பென்சில் எரேசர் கொடுத்து அனுப்பிச்சாலுமே டெய்லி தொலைச்சிட்டு தான் வருவாங்க. இப்போ எக்ஸாம் டைம்லாம் நம்ம 2 பென்சில் எரேசர்னு கொடுத்து அனுப்புவோம். ஏதாவது ஒன்று மிஸ் ஆயிடுச்சுன்னா அவங்க எக்ஸாம் டைமில் பார்த்தீங்கன்னா ரொம்பவே பதட்டம் ஆயிடுவாங்க. ஒரு பென்சில் தொலைஞ்சாலுமே இன்னொரு பென்சில் எழுதுவாங்க. எரேசர் தொலைஞ்சு போயிடுச்சுன்னா தப்பாக எழுதிட்டாலுமே அதை அழைக்கிறதுக்கு பதட்டம் ஆயிடுவாங்க. அந்த மாதிரி பதட்டம் இல்லாமல் இருக்கிறதுக்கு நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ரப்பர் பேண்டை எப்போவுமே பென்சிலுக்கு பின்னாடி இந்த மாதிரி சுற்றி விட்டுருங்க. ஸ்கூல் டேஸ்லேயே இருந்தாலும் சரி, எக்ஸாமுக்கு போகும்போதாக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி நீங்கள் சுற்றி விட்டுருங்க. சப்போஸ் எரேசர் அவங்க தொலைச்சிட்டாங்க அப்படிங்கிற சமயத்தில் இது கண்டிப்பாக கை கொடுக்குங்க உங்களுக்கு. நான் வந்து ஸ்கூல் டேஸில் இந்த டிப்பை ஃபாலோ பண்ணியிருக்கேங்க. இப்போ எழுதி காமிக்கிறேன் பாருங்கள். ஏதாவது அவங்க மிஸ்டேக் பண்ணிட்டாங்க அப்படிங்கிற சமயத்தில் அவங்க வந்து பயப்படாமல் பின்பக்கம் திருப்பி அதை வந்து அழைச்சாங்கன்னா ஈஸியாகவே பென்சிலில் இருந்ததை அழைக்க முடியுங்க. பாருங்கள், ஃபுல்லாகவே அழைச்சாச்சு. அதே மாதிரி கலரும் சேஞ்ச் ஆகாது, அதாவது கருப்பு ஆகாது.
சூப்பராகவே நார்மல் எரேசர் எப்படி நமக்கு அழைச்சி கொடுக்குமோ அந்த மாதிரி சூப்பராகவே அழைச்சி கொடுக்கும். அதனால் அவங்க பயம் இல்லாமல் டக்குன்னு அவங்க வேலையை வந்து முடிச்சிருவாங்க. டிராயிங் பண்ணும்போது இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. உங்கள் குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி பென்சிலில் பின்பக்கம் வந்து சுற்றி கொடுத்துருங்க. நீங்களும் இந்த டிப்பை ஃபாலோ பண்ணியிருக்கீங்களா ஸ்கூல் டேஸில் அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நெக்ஸ்ட் ஐடியா என்னன்னு சொல்லி பார்த்தலாம். நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய கத்தி, கத்திரிக்கோல், கிரேட்டர்லாம் பார்த்தீங்கன்னா வாங்கின புதுசில் ரொம்பவே ஷார்ப்பாக இருக்குங்க. நாள் ஆக அந்த ஷார்ப்னஸ் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிக்கிட்டே போகும். முக்கியமாக நீங்கள் கத்திலாம் கடையில் வாங்க போகிறீங்க அப்படின்னா இந்த மாடலில் இருக்கக்கூடிய கத்தியை வாங்கிக்கோங்க. அதாவது ஒரு சைடு பார்த்தீங்கன்னா ஷைனிங்காக இருக்கும், இன்னொரு சைடு பார்த்தீங்கன்னா ஜிக்ஸாக்காக இருக்கும். இந்த மாதிரி முள்ளாக இருக்கும் இல்லையா? இந்த மாதிரி கத்தி நீங்கள் வாங்கிக்கிட்டிங்கன்னா ரொம்ப நாளைக்கு லைஃப் கொடுக்குங்க. அதாவது சீக்கிரமாக வந்து மொன்னையாகி போகாது. நீங்கள் அடிக்கடி கத்தி மாற்றணும்னு அவசியம் இருக்காது. சரி, இப்போ இதை ஷார்ப் பண்ணுறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லார் வீடுகளையும் இந்த மாதிரி செராமிக் கப்பு வந்து வச்சிருப்பாங்க பீங்கான்ல. இந்த கப்போட பின் சைடு பார்த்தீங்கன்னா இதை வந்து ஷார்ப் பண்ணுறதுக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க. கப்பு டேமேஜான கப்புலாம் இருந்துச்சுன்னா அதை வேஸ்ட்டாக தூக்கி போடாமல் ஷார்ப் பண்ணுறதுக்கு நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா அதோட பின்பக்கத்தை எந்த இடத்துல ஷார்ப் பண்ணணுமோ அந்த இடத்துல வச்சு இப்படி நீங்கள் வந்து ஆப்போசிட் சைடில் வந்து தேய்ச்சி விடுங்க. மேலேயும் கீழேயும் தேய்க்கும் போது அந்த இடம் நல்லாவே ஷார்ப் ஆகுங்க. அப்படி உங்ககிட்ட இந்த மாதிரி செராமிக் கப்பு இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் கண்ணாடி பாட்டில் ஏதாவது உடஞ்சிருந்ததுன்னா அதை வந்து நீங்கள் வந்து இதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி தேய்ச்சி விட்டதுக்கப்புறம் அந்த பொருளை முக்கியமாக நீங்கள் வந்து வாஷ் பண்ணிட்டு தான் யூஸ் பண்ணணும். இப்போ பாருங்கள் ஃபுல்லாகவே சூப்பராக ஷார்ப் ஆகிடுச்சு. கத்திரிக்கோல், கத்தி எல்லாமே இந்த மெத்தடில் நீங்கள் வந்து ஷார்ப் பண்ணிக்கோங்க. நீங்கள் வந்து கடைகளில் கொடுத்து புதுசு வாங்கணும்னு அவசியம் இல்லை. அதே மாதிரி 50-100 கொடுத்து இதை ஷார்ப் பண்ணணும்னு அவசியம் இல்லை. நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருளை வச்சு நீங்கள் வந்து ஷார்ப் பண்ணிக்கலாம். சப்போஸ் உங்ககிட்ட செராமிக் கப்பு, கண்ணாடி பாட்டில் எதுவுமே இல்லைன்னா கிச்சனில் இடிகள் நம்ம வச்சுருப்போம் இல்லையா, அந்த இடிகளை வச்சு இதை ஷார்ப் பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், ட்ரை பண்ணி பாருங்க. குழந்தைங்க ஸ்கூல் கிளம்பும் போது தான் சாக்ஸ் வந்து நம்ம தேடிட்டு இருப்போம். ஒரு சாக்ஸ் கிடைக்கும், இன்னொரு பேர் வந்து கிடைக்கவே கிடைக்காதுங்க. நீங்கள் எப்பவுமே சாக்ஸ் எல்லாம் வாஷ் பண்ணி முடிச்சுட்டு இந்த மெத்தடில் ஸ்டோர் பண்ணி வச்சிங்கன்னா உங்களுக்கு சாக்ஸ் மிஸ் ஆகவே ஆகாதுங்க. கடைசி நேரத்தில் டென்ஷன் இல்லாமல் இருக்கலாம். சாக்ஸை இந்த மாதிரி ஒன்று மேலே ஒன்று வச்சு இந்த மாதிரி அடியிலிருந்து சுருட்டிட்டு வாங்க. இப்போ மேல் பகுதியில் பார்த்தீங்கன்னா 2 சாக்ஸோட வாய்ப்பகுதி இருக்கும். அதில் மேல் சாக்ஸில் இருக்கக்கூடிய வாய்ப்பகுதியோட அடியிலேருந்து நம்ம சுருட்டிட்டு வந்ததை ஒரு பேக்கெட்குள்ளே வைக்கிற மாதிரி வச்சுருங்க. இந்த மாதிரி வச்சிட்டிங்கன்னா சூப்பராக வந்து உங்களுக்கு ரெண்டுமே ஒரே இடத்துல இருக்கும். இப்போ இதை எப்படி நீங்கள் ஸ்டோர் பண்ணி வைக்கிங்களோ அவங்க ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஒவ்வொரு பேரையும் இந்த மெத்தடில் ஸ்டோர் பண்ணி வச்சிட்டிங்கன்னா ஒன்று எடுக்கும் போதே அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்னொரு சாக்ஸும் இருக்கும். குழந்தைங்க டென்ஷன் இல்லாமல் ஸ்கூலுக்கு கிளம்புவாங்க. ட்ரை பண்ணி பாருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நான் சொன்ன டிப்ஸில் ஏதாவது ஒரு டிப்ஸாவது உங்களுக்கு பிடிச்சிருக்கு, யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு தோணுச்சுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. அது மட்டும் இல்லாமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கும் ஷேர் பண்ணி விடுங்க. ஆல்ரெடி நம்ம சேனலில் நிறைய டிப்ஸ் வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கோங்க. பார்க்காதவங்க இருந்தீங்கன்னா அந்த வீடியோஸும் செக் பண்ணி பாருங்க. அதில் இருக்கக்கூடிய டிப்ஸுமே உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். டெய்லி இந்த மாதிரி டிப்ஸ்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறீங்களா? நம்ம சேனல் ரம்யாஸ் தமிழ் டிப்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் டெய்லி வீடியோஸ் போட்டோம்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ சொன்ன டிப்ஸில் ஏதாவது ஒரு டிப்ஸை நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன ரிசல்ட் வந்தது, உங்களோட ஃபீட்பேக் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ல என்னோட ஷேர் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நிறைய ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா வீடியோஸ் மட்டும் பார்க்குறீங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமலே வீடியோஸ் பார்க்குறீங்க. ப்ளீஸ் நான் சொல்கிற டிப்ஸ்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு தோணுச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோஸ் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ.